ஹலோ காய்ஸ், பெட் லவிங் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இப்போ 4 ஸ்லைம் இருக்குது. இங்கி பிங்கி பாக்கி ஃபாதர் அட டோங்கி அங்கி ஸ்டைல் ஃபாதர் ஸ்டைல் இங்கி பிங்கி பாக்கி. எதுக்கு அந்த பொம்மை வரல பேசிட்டு? பொம்மை இது என் தம்பிக்குள்ள ஸ்லைம். கலர்லாம் அல்டிமேட்டு. அதுலேயும் இந்த பாட்டிலில் உள்ள இந்த கலர் அப்படி இருந்து ஓ கலர்னால தான் அது கொஞ்சம் தெரியும். இல்லை இல்லை, இந்த கலர் அப்படி அவ்வளோ கோவத்துக்கு இன்னும் முடிஞ்சு போதும் கோவத்தை. இதான் என் தங்கச்சிக்குள்ளது. எடுக்கலைன்னு சண்டைக்கு வந்துட்டோம். ஆமாம், முதல்ல எனக்குள்ளது எடுக்கிறதெல்லாம் அவளுக்குள்ளது எடுத்துட்டா. இப்போ நான் இதை வச்சு விளையாட போகிறேன். விளையாடி காட்டேன். அங்கே பாங்கி போடலையா? இங்கி பிங்கி பாங்கி போட்டு முடிச்சாச்சு. இப்போ நான் இதை வச்சு விளையாட போகிறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டான இருக்குது. இல்லை எக்ஸைட்மெண்ட்டா இல்லை எக்ஸைட்மெண்ட். ஆமாம் எக்ஸைட்மெண்ட். வரல வச்சு குத்தி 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 கொண்டுட்டு எல்லாது. நான் ரொம்ப நல்லா எடுக்கணும்னு வச்சிருந்தேன். ஒரு உயிர் இருக்கு பாரு. இந்த உயிரை ஒரு நொடியும் உச்சி கூடுறியே. வாய மூடு. சரி. இப்போ என் தங்கச்சி இடைக்கிடைய கை போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த கலர் அப்படியே உளுந்த போது அந்த கலர் அப்படி சூப்பராக இருந்து எங்களுக்குள்ளெல்லாம் நாங்கள் திறந்துட்டா இவங்களுக்குள்ள மட்டும் திறக்காமல் ஃப்ரெஷ் எல்லாம் வச்சுருந்தா. அதனால தானே இப்போ இது எப்படி இருக்கு, நல்லா இருக்குமான்னு தொட்டு குத்தி இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காட்டினேன். செம்மையா இருந்து. தொடவே அவ்வளோ சாஃப்டாக இருந்து. வாயில் புண்ணு வந்துடும். எங்களுக்கு தெரியும். நான் அப்படி தான் பேசுவேன். உனக்கு பிடிச்ச கலர்லாம் மட்டும் வச்சுருந்து, எங்களுக்கு பிடிச்ச கலர்லாம் டவுன்னா போகாந்தால. சரி. இப்போ நான் உடச்சி பார்த்துட்ருக்கேன். உடைய மாட்டேங்க. நான் என்ன செய்வேன்? இப்போ நான் அதை கண்ணாடி மாதிரி செய்ய போகிறேன். கண்ணாடி மனசுக்காக வீசி பார்த்தாய உனக்காக விட்டேன் நான். சொல்லப்பா முதல்ல பாட்டை விடுங்க பாடு. அப்புறம் வரல. இப்போ நான் இதை ஊட போகிறேன். எனக்கு தெரியாமலே நான் ஊதிட்டுருக்கேன். எனக்கு இது பண்ண தெரியாது. இந்த நான் இப்போ சும்மா விட்டு பண்ணிட்டு இருக்கேன்ல, அதை ரவுண்டு மாதிரி ஆக்கி அதை உள்ள லாஸ்ட்ல காட்டணும்ல வீடியோக்கு லாஸ்ட்ல. சரி முதல்ல சொல்லிட்டு இப்போ இதை பண்ண போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. வெளியே போட்டுட்ருக்கோம். போட்டுட்டு சரி காலைல தெரியாமல் போட்டுட்டு இப்போ நம்ம வெளியே போட்டுட்ருக்கோம். வர மாட்டேங்கி தட்டுன்னு தட்டி தான் வந்து சூப்பர். கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்து நான் போட்டு பிசைஞ்சு ஏதோ சோறை பிசைய மாதிரி பிசைஞ்சு போட்டுட்ருந்தேன். இப்போ நான் இந்த கலரை போட்டு பிசைஞ்சிட்ருக்கேன். இடையில ஒருக்கா ஆஃப் பண்ணி விட்டா ஃப்ளோ போயிருக்கும். அது திருப்பி நான் வர வச்சிடுறேன். செடியெல்லாம் இருந்து மேசையில் இருந்த கருவேப்பிலை ஒட்டிக்கிச்சு. அதை எடுத்து நான் தூரப்பட்டேன். நான் போட்டேன். இப்போ நான் இந்த 2 போட்லையும் 2 கிளேயும் சேர்க்க போகிறது தான். ஸ்லைம் இல்லையா? ஸ்லைமை சேர்க்க போகிறது தான் அந்த பாட்டில் சேர்த்து. இப்போ நான் ஸ்லைமை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அழகாக இருந்துச்சு. கலர்லாம் ஷைனிங் அடிச்சிட்டு இருக்கு. அடுத்து நாங்கள் அந்த சைடு இருக்கிற அந்த 2 கலரையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். எதுக்கு நீ குழந்தை மாதிரி ஊற்றிக்காத, காமெடியாக இருக்கு. சரி. இப்போ என் தங்கச்சி தான் பண்ணிகிட்ருக்கா. பிசுக்கு வர மாட்டேங்குது. மேலே இருந்து தப்பா குத்து. எடுக்கவே தெரியலை. போட்டு டிங் நீ போட்டு குத்தி அதுக்கு நீ பாட்டிலே ரசிக்கணும். பாட்டில் உடஞ்சி போயிடும். அதனால தான் நான் யோசிச்சு பண்ணிட்டு இருந்தேன். நான் நசுக்காலாம். இப்போ முதல்ல நசுக்குத்திங்க எங்கே போனா பிங்க் கலர் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் விற்கிறது. நீ எல்லாத்தையும் மறந்துடு. அப்போ சின்ன நான் கூட பிறந்தேன், அதே மறக்க சொல்றியா? இல்லை சும்மா சொன்னேன். சரி. இப்போ என் தங்கச்சி போட்டு அடிங் இது என்ன அப்படி அடிக்கா? நீ வாயில் அப்படி சொல்லாத பிறகு எனக்கு கோவம். அடிக்காத. இப்போ என் தங்கச்சி ஊதிக்கிட்டு இருக்கா. வராதுன்னு நினைக்கேன். வருமா வராதா? ஒரு ட்ரிக் பண்ணி நம்ம ட்ரிக்கு போச்சு. இப்போ நான் வந்துருச்சு. எனக்கு வர கோவத்துக்கு இப்போ ஃபோனை வச்சு பிக்கிற போல இருக்கு. உனக்குள்ளது மட்டும் வருது, எனக்குள்ளது வரப்படாதோ? எனக்குள்ளது பாருங்க எவ்வளோ அழகாக வருது.
ஆனால் இவளுக்கு கத்தாத ஏன் இப்படி கத்தப்பியே நான் பேய் இல்லை இந்த பேய் கரு முடிய போட்டுட்டு கொஞ்சம் சொல்ல வந்து ஆனால் நீ எனக்கு பிடிச்ச அக்கா தான். சரி போதும் நம்ம ரெண்டாவது பார்த்துக்கலாம். பேக் டு த ஃபார்ம். இப்போ புது கலர் என் தங்கச்சிக்கு பிடிச்ச கலரை எடுத்து வச்சுருக்காங்க. என் பிடிச்ச கலர்னால செருப்பு பொங்கு. இப்போ இந்த கலரை காலை நீ குத்திட்டியா அதெல்லாம் குச்சிட்டு வந்துட்டு சிரிச்சு பீனு பிச்சு நல்லா பிச்சு என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் மச்சான் சிரி சரி ரெண்டுமே வரும். இப்போ அடிங்டாங் கலர்லாம் அப்படி அழகா இருந்து இந்த ப்ளூ தான் எனக்கு பிடிச்சது. பறக்காத கட்டில விட்டு சாரி பேராத. சரி இப்போ என் தங்கச்சி பபுள்ஸ் விட போகிறோன்ட்டு ரவுண்டாக்கி உள்ள சொருவி இந்த ஸ்ட்ராவை உள்ள சொருவி மூடிட்டு ஊதுனா வரோம். இப்போ இந்த ரெண்டு கலரும் செம்மையாக இருந்து மிக்ஸ் ஆனது சூப்பராக இருந்து வாய் தள்ளி விட்டேமா எதுக்கு நீ பார்த்துட்டே இருக்காது சும்மா சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ராக்கெட் பார்த்துட்டு எனக்கு போர் அடிச்சிடும் சும்மா இருக்கு. ஏய் போர் அடிக்குமோ? போர் அடிக்காது. போர் அடிக்கலையான்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரிப்பட்ட ஸ்லைம் வீடியோ போடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. அதான் ஏற்கனவே சொல்லிட்டியே. ஓ சொல்லலையா? சரி சொல்லிட்டு இது என் தங்கச்சி தான் பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ நான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சோண்டு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கலர் வந்து கொஞ்சோண்டு கொடுத்தா. எனக்கு அந்த 2 ப்ளூவை நான் முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நான் கேட்டது தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். கொஞ்சோண்டு கொடுத்தா. அதுக்கப்புறம் ஏன் மொத்தத்தையும் பண்ணியும் கொஞ்சோண்டு பண்ணான்னா நான் கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்தேன். அவர் திருப்பியும் சொன்னால் நான் அப்புறம் அவ்வளோத்தையும் எடுத்து போட்டேன். பாரு முடியெல்லாம் ஃப்ரெண்டில் விழுந்து கிடக்கு போகிற அதே மாதிரி தான் அது விழுந்து கிடக்கு. சரி பாய் காய்ஸ். பாய் அடுத்து என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட்